friends and welcome back to our channel. This is Mama Kitchen. So இன்னைக்கு Mama Kitchen என்ன பார்க்க போறோம்னா ஈஸியான நல்ல கிறிஸ்பியான கருவாடு ஃப்ரை. So வாங்க வீடியோக்குள்ள போலாம். So நான் இதுக்கு வந்து இந்த ரெசிபிக்கு வந்து இந்த சைஸ்ல இருக்க கருவாடு எடுத்துக்கிறேன். சின்ன கருவாடு தான். உங்களுக்கு எந்த மாதிரி கருவாடு கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். பட் சின்ன சின்ன கருவாடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுக்கு நான் வந்து 1/2 கப் கருவாடு எடுத்துருக்கேன். 1/2 கப் கருவாடு. இந்த கருவாடை வந்து நம்ம லேசாக தண்ணியில் அலசிட்டு மட்டும் வந்தாலும் ரொம்ப ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுவே சின்ன கருவாடு தான். ஸோ நான் ஊற வைக்கல, லேசாக கழுவிட்டு மட்டும் வந்துடலாம். இதில் ஒரு மண்ணெல்லாம் இருந்து தான் போகணும், அதுக்கு மட்டும் கழுவிட்டு வந்துடலாம். நான் இப்போ வந்து லேசாக ரின்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதுலயே வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். பாருங்க நல்லா ட்ரையாக இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து கழுவுன தண்ணியே எனக்கு வந்து போதுமான அளவு இருந்தது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சு மட்டும் விட்டுக்கோங்க. ஆமாம், இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போதும் நம்மளுக்கு. ரொம்ப சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஸோ இப்போ நம்ம ஒரு பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணிடலாம். நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஈவனாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கருவாடு எல்லாமே நல்லா அந்த காரம் உள்ள இறங்கின பிறகு நம்ம இதை வந்து எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கு. இந்த ஆயில் எல்லாமே நல்லா வச்சு நல்லா அந்த கருவாடை வந்து எல்லா ஃப்ளேவர்ஸையும் உள்ள எடுத்து நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் செய்யவே ஆயில் வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து 1 to 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நல்ல இது வந்து எண்ணெய் நம்மளுக்கு இன்னைக்குமே தேவையே படாது. ஸோ இப்போ பாருங்க, அவ்வளோதான். நல்லா கிறிஸ்பியாக இருக்கு. நம்மளுக்கு வந்துட்டு எண்ணெய் எல்லாம் ஒரு ட்ராப் இல்லாமல் ஃபுல்லாக வத்திருச்சு. ஸோ இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ அவ்வளோதான். வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக கிரன்ச்சியாக வந்திருக்குன்னு. அந்த ஆயில் இருந்த அடையாளமே இல்லை. உங்களுக்கு சவுண்ட் கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மோமெண்ட் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.